என்னடா நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு மரத்து நிழல நீ பாட்டுல ராசா கணக்கா தூங்குனே எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு. நீ பாத்துக்கிறியா? காலை நீட்டுனே. அடடா உண்மையிலே எப்படி நல்ல வச்சுக்கிறேன்? வேலைத்தான் இருக்கேன். வாழ்க்கையில ஒரு விசுவாசமான வேணும்னு நினைச்சேன், கடவுளா கொடுத்துட்டான். இனிமே அந்த நாரப்ப இவளுக்கு இங்க வேலை கிடையாது. வரட்டு ஊரை விட்டு துரத்துறேன். தம்பி இந்த கிழமுக்குப்பா அமுக்குறேனே. ஆஹா கைகாலாம் அமுக்குறாயா? நல்லா இருந்து தூங்குங்கண்ணே. நீ வேலையை பாருப்பா.